பேருக்கு முன்பாக அப்போஸ்தலர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுருக்கிறீங்க. ஸோ அது எதற்காக வச்சுருக்கிறீங்க? ஸோ அது எப்படி வச்சிங்க? எப்பத்துல இருந்து வச்சிங்க? அதை குறித்து எங்களுக்கு சொல்லுங்கள். இல்லை, உண்மையாகவே இது அருமையான ஒரு கேள்வி. அப்போஸ்தலன்கிறது நான் வைக்கல, அது தேவனை எனக்கு கொடுத்தார். இன்னொன்று நிறைய பேர் நினைக்கிறாங்க என்னென்னா, இந்த பட்டத்தை கொடுத்தது யார் இவருக்கு, இவர் எத்தனை சபையை எழுப்பியிருக்கிறாரு, ஸோ இவருக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இப்படிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். இவர் என்ன மிராக்கிள் மினிஸ்ட்ரி செஞ்சுருக்கிறாரா, அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியல நினைக்கிறேன், ஊழியத்தை பற்றி தெரியல. முதல்ல நல்லா தெரிந்து கொள்ளணும். எப்படின்னா, அப்போஸ்தலன் என்பது மனுஷனால் கொடுக்கப்படுறது கிடையாது. 2015 வருஷம் சில நெகட்டிவான காரியங்கள் அந்த கமெண்ட்ஸ் மூலமாக நான் சில வீடியோஸ் எனக்கு கமெண்ட் பண்ணப்பட்டது. என்னுடைய வீடியோஸ் கிரிட்டிசைஸ் ஆகப்பட்ட போது தான் எனக்கு கொஞ்சம் வலி இருந்துச்சு. ஆமாம், 2015 அப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் முந்தில்ல, இந்த வயசு கொஞ்சம் சின்ன வயசாக இருந்தது. அப்போ ரொம்ப மனசு பாரப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு 7 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இந்த மாதிரி ரொம்ப நல்ல ஆவி இல்லை இது ஏன்னா ஜனங்கள் நம்ம அபிஷேகத்தில் நம்ம ஜெபிக்கும் போது ஜனங்கள் விழுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமாய் நிறைய கமெண்ட்ஸை நான் பார்த்தது. ஏன்னா சில ஊழியக்காரங்களை அதை பண்ணாங்க. அப்போ தான் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இப்படிலாம் இருக்குது, நான் என்ன செய்யணும், உங்கள் சமூகத்தில் காத்திருந்த போது 7வது நாள் ஆண்டவர் என்னோடு பேசினார். நீ ஒரு அப்போஸ்தலன்னு சொன்னார். கர்த்தனோடு பேச எனக்கு அதுக்கு முந்தி அப்போஸ்தலன்னா எனக்கு என்னன்னு தெரியாது. அப்போஸ்தலன் என்னது எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது பாஸ்டர்ஸ் தெரியும், ப்ராஃபட் தெரியும், எவாஞ்சலிஸ்ட் தெரியும், மேய்ப்பர்கள் ஊழியத்தை செய்கிறாங்க. அப்போஸ்தலன் என்னது எனக்கே தெரியாது. ஆனால் கர்த்தர் என்னோட தெளிவாக சத்தம் கேட்டது, நீ ஒரு அப்போஸ்தலன். அப்போ அப்போஸ்தலனுடைய காரியங்களே அநேக பாடுகள் வழியாக கடந்து போகிறது. அநேக பாடுகள் உபத்திரவங்கள் வழியாக தான் தேவராஜ்யத்தில் கடந்து போகணும். இன்னொன்று, அப்போஸ்தலன் என்ன அர்த்தம்னா அனுப்பப்பட்டவன் அர்த்தம். தேவன் தம்முடைய ராஜ்யத்துக்காக தம்முடைய ஜனத்தை, தம்முடைய ஊழியக்காரனை அனுப்புகிறார். பைபிளில் நம்ம பார்த்தோம்னா லூக்கா 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், பொழுது விடிந்த போது அவர் தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவர்களை 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலன்னு பெயரிட்டார். ஆண்டவர் அழைக்கும் போது எப்படி அழைக்கிறார்? 12 பேரை தெரிந்து கொண்டு என்ன செய்யறாரு? அப்போஸ்தலன்னு அழைத்து அவர்களை அனுப்பி விடுறாரு. நீங்க போய் என்ன செய்யுங்க, வியாதிகளை சுகமாக்குங்க, குஷ்டர்களை சுஸ்தமாக்குங்க, மரித்தோரை எழுப்புங்கன்னு சொல்லி அவங்களை அனுப்பி விடுறாரு. ஸோ அப்போ அப்போஸ்தலன் என்பது அழைப்பு தான், முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளணும். இது மனுஷனாலேயோ அல்லது ஒரு பிஷப்னாலேயோ அல்லது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் 5000 பேர் இந்த சபையில் இருக்காங்க, இல்லைன்னா 50,000 பேர் இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு அப்போஸ்தலங்கிற பட்டமோ அப்படி கிடையாது. அப்போஸ்தலங்கிற பட்டம் தேவனால் கொடுக்கப்படுறது, பரலோக ராஜ்யம் கொடுக்கிறது. எனக்கு பரலோகம் கொடுத்துருக்கு. அதனால தான் நான் 2015 கர்த்தர் என்று சொன்ன உடனே, இதாவது இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ நிறைய பேர் இப்போ அப்போஸ்தலன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் 2015 போடும்போது எனக்கு தெரிந்து நான் மட்டும் தான் போட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்சு. நான் சொன்னேன், என்னை யாரு கூப்பிட்டாலும் நான் சொல்லுவேன் அப்போஸ்தலன், ஐ எம் அப்போஸ்தல் டி அலெக்ஸ்ன்னு சொல்லுவேன். நான் அதில் பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என் தேவனை என்னை பற்றி சொன்னார். எனக்கு கேட்குறதா இருந்தாலும் என்ன கணக்கு கேட்குறதா கர்த்தர் தான் கேட்கணும். மனுஷனுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. என் அழைப்பை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? நான் எப்படி கடந்து வந்தேன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லையா? என்ன அழைத்த தேவன், நான் கர்த்தரோடு இருக்கும்போது அவர் என்னோடு பேசுகிற, அவர் என்னோடு இடைப்படுகிற ஒரு காரியமாகத்தான், அவர் என்னோடு வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாக அமையிற விஷயத்தை வெளியே உள்ளவங்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அழைப்பு என்பது அழைப்பு. அப்போஸ்தலன், நான் அன்னையிலேருந்து என்ன சொன்னேன்? அப்போஸ்தல், ஐ எம் அப்போஸ்தல் டி அலெக்ஸ். அதே போல் என்ன செய்கிறார்? அநேக தேவையான இடங்களுக்கு கர்த்தரை அனுப்பி எத்தனையோ ஜனங்கள் வாழ்க்கையில், எத்தனையோ ஊழியக்காரங்க வாழ்க்கையில் சபைகளை கட்டி இருக்கிறார், எழுப்பி கொண்டிருக்கிறார். சோர்ந்து போய் கர்த்தருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனாலும் அவங்க அதன் பிறகு கட்டப்படுறாங்கல்ல. அதாவது வெறும் செங்கலை வச்சு கட்டுறது மாதிரி கட்டடம் கிடையாது. ஒரு ஆத்மாவை கட்டுறதே பெரிய ஊழியம் இல்லை, இல்லையா? இப்போ நம்ம ஊழியத்தில் எத்தனை சாட்சி சொல்ல முடியும்? எத்தனையோ பேர் மனம் திரும்பாத, ஜெபிக்காதவன், கர்த்தரை விட்டு தூரமாக போனவன், குடிகாரன், வாயில் பான்பராக்கும் போதை வஸ்துக்களையும் பயன்படுத்தினவன் இன்னைக்கு நம்ம மீட்டிங்கில் உட்காந்துருக்கான். அப்போ அவன் ஆத்மாவை கட்டுனது யாரு? கர்த்தர். அதை யார் மூலமாக செய்கிறார்? தன்னுடைய ஊழியக்காரன் மூலமாய் கர்த்தர் செய்கிறார். இன்னைக்கு மனுஷனுடைய பார்வைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, உலக பிரகாரமான ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கட்டடம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்கணும். அப்போனா இவங்க அக்செப்டன்ஸே தேவையில்லை. அவங்க அக்செப்ட் பண்ணாலும் சரி, பண்ணாமல் போனாலும் சரி, அழைத்தவர் உண்மை இல்லவர். அவர் நம்மளை அழைத்தார். எப்படி சீஷர்கள் அழைத்தாரோ அப்படி நம்மளை அழைத்தார். இன்னைக்கு அதே வார்த்தையின்படி நான் அந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஏசப்பா கிருபையினால கர்த்தருடைய நாமத்து மகிமையாய் கர்த்தர் அதை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். நிச்சயம் நான் இது ஒரு சரியான பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா
கர்த்தர் அழைக்கும் போதே அப்போஸ்தலர்களை அழைத்திருக்கிறார். உண்மைதான். ஆஃப்டர் அவங்க சர்ச் கட்டினதுக்கு அப்புறமும் அவங்க ஊழியங்களை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் இல்ல, அழைக்கும் போதே 12 பேர் அழைத்து அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பேரிட்டார். அதே போல அவங்கெல்லாம் வந்து இயேசுட்ட வந்து கேட்பாங்க, ஆண்டவரே எங்களுக்கு விசுவாசமே இல்லை, எங்களுக்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரேன்னு கேட்பாங்க. விசுவாசம் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல தான் ஆவியானுடைய அபிஷேகமே ஊற்றப்படுது. அது வரைக்கும் பேதுரு என்ன பண்ணாரு? அப்போஸ்தலன் அழைத்தப்பட்ட பின்பு பேதுரு மறுதளித்து பின்வாங்கி போறார். யூதாஸ் காரியத்தை ஆண்டவரை காட்டி கொடுத்துட்டு போறான். ஆனா அந்த அழைத்த தேவன் உண்மையில வர, அது ஒரு ப்ராசஸ். இன்னைக்கு அந்த அழைப்பு இருக்கா? அந்த அழைப்பு என்ன நடக்கும்? அந்த நோக்கம் தரிசனம் வந்து தேவனுடைய காரியத்தில் அது மூவ் பண்ணி போயிட்டே இருக்கும். அது என்னென்ன செய்ய முடியும், நம்முடைய ஓட்டம் முடியும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை கொண்டு என்னெல்லாம் செய்திருக்கிறார் என்பது நமக்கு பரிபூர்ணமாய் தெரியும். அது வரைக்கும் நம்ம அவருடைய வார்த்தையை கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யறதுக்கு மட்டும்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். மனுஷனுக்காக, மனுஷனை பிரியப்படுத்துறதுக்கோ மனுஷனை சந்தோஷப்படுத்துறதுக்காகவோ நம்ம எதையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயம் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாளானது அந்த விளங்கும். ஆமென் ஆமென். முடிவில் இது எப்படிப்பட்ட ஊழியம்ன்றது அந்த அப்போஸ்தல ஊழியத்தை கர்த்தர் நிச்சயம் விளங்க பண்ணுவாங்க. ஆமாம். நிறைய பேர் நினைப்பாங்கன்னா வயசு சின்ன வயசாக இருக்குது அப்போஸ்தலம் போட்டுருக்காங்க. இல்லை நானே கிழட்டு வயசுலேயே போட முடியும். அது தாயின் கருவில் எரேமியாவை சொல்லும்போது சொல்கிறேன், நீ தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை நான் தீர்க்கதரிசி அழைத்து உன்னை பரிசுத்தப்படுத்தி ஜாதிகளுக்கு. வசனம் தெரியல. உண்மையாக சொல்ல போனால் கொஸ்டின் பண்ணுறவங்களுக்கு வசனம் தெரிஞ்சால் பண்ண மாட்டாங்க. ஒரு மனுஷனை அழைக்கும் போது தாயின் கருவில் வெறுக்கும் போது, கரு எப்படி இருக்கும், எவ்வளோ சைஸ் இருக்கும், அப்பவுமே அவனை அழைத்தாராம் இல்லையா? உலக தோற்றத்திற்கு முன்னே, தாயின் கருவில் உருவாகும் முன்னே. அப்போ தாயின் கருவில் உருவாகும் முன்னே நீ எங்கே இருந்தனே தெரியல, அப்பவுமே அழைத்து உன்னை தீர்க்கதரிசியாய். அப்போ அழைப்பு எவ்வளோ பெரிய உன்னதமான அழைப்பு. அது குயவனுக்கு தேவைப்பட்ட களிமண்ணா இருக்கிற நம்மளை அவர் அழைத்து பயன்படுத்துகிறார். சிலர் அந்த அழைப்பை லேட்டா ரெகக்னைஸ் பண்றாங்க, சிலர் சீக்கிரம் ரெகக்னைஸ் பண்றாங்க. ஸோ அதனாலவே நீங்க சீக்கிரமே அந்த பேரை, அதுதான் தேவ கிருபை, அதுதான் தேவனுடைய பெரிய கிருபை. நம்மளை குறித்து மேன்மை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம், இதை கூட மற்றொரு சிலர்களுக்கு தவறாக கூட தெரியும். அப்படி அது நம்ம பார்க்குற பார்வையை பொறுத்து தானே இருக்கு. கருப்பு கண்ணாடியை வச்சு போட்டால் எல்லாம் கருப்பாக தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இன்னைக்கு இருக்கிறாங்க நிறைய விசுவாசிகளும் ஊழியர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய உண்மையாய் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வார்த்தை கீழ்ப்படுகிற தெய்வ பிள்ளைகளும் இருக்கிறாங்க. இப்போ சிலர் வந்து என்னென்னா தன்னுடைய அழைப்பை வந்து புரிந்து கொள்ளாமல் எத்தனையோ பேர் போயிருப்பாங்க. இப்போ நம்மலாம் 19 வயசில் ரட்சிக்கப்பட்டோம், அவ்வளோதான். அப்போ ஊழியம்னா என்னதுன்னு தெரியாது. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணார்? அதன் பிறகு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் கர்த்தர் கொண்டு வந்தார். சட்டுன்னு நம்ம அப்போஸ்தலனையும் போடல. நான் 2007 ரட்சிக்கப்பட்டது. 2015 கிட்டத்தட்ட 7 வருஷம் கழிச்சு தான் என்ன பண்ணுறேன், நான் 7-8வது வருஷத்துல தான் ஆண்டவர் எனக்கு இந்த அப்போஸ்தலனுங்கிற பேரே. 2013 அரராத் வல்லமை ஊழியம் வந்துச்சு. அரராத் வல்லமை ஊழியம் 2013 தான் ஆண்டவர் கொடுத்தார் அந்த பேரை. ஆனால் என்னுடைய அழைப்புடைய நோக்கமே எனக்கு 2015 தான் தெரியும். ஸோ அதன் பிறகு அப்படியே ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் அப்போ தான் ஆண்டவர் வந்து என்னை மகிமையாக நடத்தி ரோமர் 15:18 புறஜாதியாரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு அற்புத அடையாளங்களின் பலத்தினாலும் தேவ ஆவியின் பலத்தினாலும் கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்தவைகளை சொல்வதல்லாமல் வேறொன்றை நான் சொல்ல துணிவதில்லை. இப்படி ஆண்டவர் என்னோடு பேசினார். புறஜாதியாரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு. அப்போ ஒரு மிராக்கிள் லைஃப்பை மாற்றிடும். நம்ம ஊழியத்தில் பார்க்குறோம். ஒரு அற்புதம். கடந்த நாட்களில் ஒரு ஐயா வந்தாங்க, கேன்சர், தொண்டையில் வாயில் கேன்சர் கட்டி உடஞ்சிச்சு. குடும்பமே என்ன செஞ்சாங்க, ஐயா ஞானஸ்நானத்துக்கு நீங்கள் எப்படின்னு சொல்கிறீங்களோ கேட்கணும். ஒரு அற்புதம், ஒரு ஆத்மாவை ரட்சித்திருதில்ல. ஸோ அந்த தரிசனத்தோட வசனத்தின்படி கர்த்தர் நம்மளை என்ன செய்கிறார், கொண்டு போய் நடத்துகிறார். ஆமென். சந்தோஷம்.